அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு பெரியநாயம்மன் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நல்ல காரசாரமான மொறுமொறுன்னு காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வாங்க காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரா பூந்தி செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு கடல் மாவு எடுத்துருக்கிறேன். இது ஒரு பவுலில் சேர்த்திடலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு இதையும் சேர்த்திடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்திடலாம். உப்பும் காரமும் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. பத்தலைனா கூட மறுபடியும் பூந்தி போட்டவரும் நம்ம சேர்த்திக்கலாம். 1 பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு இதையும் சேர்த்திடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பூந்தி பொரிக்கிற அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வந்து மாவை ஊற்றி பூந்தி தேய்ச்சி விட்டுடலாம். நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்து வரணும் பூந்தி. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கி பூந்தி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவை நம்ம ஊற்றுறப்ப வந்து இந்த பூந்தி தேய்க்கிற கரண்டி வந்து நீங்கள் கழுவிக்குங்க. இல்லைன்னா பூந்தி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி வரும். நீங்கள் கழுவி ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா பூந்தி முத்து முத்தாக கிடைக்கும். அடுத்தது இதில் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை நான் பொரிச்சு எடுத்துடலாம். அடுத்தது கொஞ்சமாக நிலக்கடலை பொரிச்சுக்கலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பூண்டு 4-5 பல் நான் தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் நான் பொரிச்சு எடுத்துக்கலாம். பூண்டு சேர்த்துறப்போ காரா பூந்தி வந்து நல்ல வாசனையாக மணமாக இருக்குங்க. கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கம்மி பண்ணி கடைசி எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாங்க. சுவையான காரா பூந்தி சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு டீ கூட சேர்ந்து சாப்பிட்றப்போ ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள்.